எனக்கு ஆதரவு ஆனவரே, நான் தனிமையா இருந்தாலும் என்னை பாதுகாப்புடன் வாழ செய்கின்றவரே, என் செவிகள் திறக்கும்படி செய்தீரே, என் கொஞ்சம் குரலுக்கு செவி சாய்த்தீரே, என் அருகுரலுக்கு செவி சாய்க்கின்றவரே, உமது தோற்பையில் எனது கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீரே, என் கண்கள் கலங்காதபடி செய்தவரே, என் கால் இடராதபடி செய்தவரே, என் கால் அடிகளை உறுதிப்படுத்தினீரே, அழிவின் குழியிலிருந்து என்னை வெளிக்கொணர்ந்தீரே, சேரில் நிறைந்த பள்ளத்திலிருந்து என்னை தூக்கி எடுத்தீரே, என் கால்களை வலையிலிருந்து விடுவிப்பவரே, என் கால்களை மான் கால்கள் போலாக்குகின்றவரே, என் கால்கள் தடுமாறாதபடி நான் நடக்கும் வழியை அகலமாக்கினீரே, நெருக்கடி அற்ற இடத்திற்கு என்னை கொண்டு வந்தவரே, என் எதிரியின் கையில் என்னை விட்டுவிடாமல் அகன்ற இடத்தில் என்னை காலூன்றி நிற்க வைத்தீர், எல்லா இனல்களிலிருந்தும் என்னை விடுவித்தவரே, கொடுமையிலிருந்து என்னை விடுவிக்கும் ஆண்டவரே, அரசூல் நகரினுள் என்னை இட்டு செல்பவரே, போருக்கு என்னை பழக்குகின்றவரே, போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவரே, எங்களுக்கு நடை பயிற்றுவித்த ஆண்டவரே, போர் நடந்த நாளில் என் தலையை மறைத்து காத்தீரே, எளியோருக்கு மீட்பளிக்கும் ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம், என் இலக்கிற்கு ஒளியேற்றுகின்ற ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம், என் இருளை ஒளியாக மாற்றுகின்ற ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம், ஒடுக்கப்பட்ட அனைவருக்கும் உரிமைகள் வழங்கும் ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம், வலியோரை எதிர்க்க வலிமையற்றவரை காக்கும் ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம், எளியோரின் குடும்பத்தையும் வலியோரின் பெருமூச்சையும் கேட்டு எழுந்து வந்து அவர்களை பாதுகாப்பில் வைப்பவரே, ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கின்றவரே, எளியோரை அவர் துன்பத்திலிருந்து விடுவிப்பவரே, எளியோரின் குடும்பங்களை மந்தையை போல் பெருக செய்பவரே, வலியோரின் வல பக்கம் நின்று தண்டனை தீர்ப்பிடுவோரிடமிருந்து அவர்களை உயிரை காப்பவரே, வறியவரை உயிர்குடி மக்களிடையே அமர செய்கின்றவரே, உம்மையே துதிக்கிறோம், அநாதைகளுக்கு துணை நீரே ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம், திக்கற்றவர்களின் மன்றாட்டை அவதியாமல் அவர்கள் வேண்டுதலுக்கு செய்து கொடுப்பவரே, உம்மையே துதிக்கிறோம், அநாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றவரே, உம்மையே துதிக்கிறோம், ஒடுக்கப்பட்டோருக்கு மறுவாழ்வு அளிப்பவரே, உம்மையே துதிக்கிறோம், ஆண்டவர் தம் அடியோருக்கு இரக்கம் காட்டுபவரே, உம்மையே துதிக்கிறோம், உம் அடியோரின் நல்வாழ்க்கை காண விரும்புபவரே, உம்மையே துதிக்கிறோம், நிறைவேற்றுகின்றவரே, காற்றுகளை தூதராய் நியமித்துள்ளவரே, தீர்ப்பிடுமுகளை பணியாளராய் கொண்டுள்ளவரே, தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றவரே, உமது முகத்தின் ஒளி உம் அடியான் மீது வீசும்படி செய்கின்றவரே, தாம் உலகை கொள்ளும் நடத்தை கொண்ட மனிதரின் காலடிகளை உறுதிப்படுத்தும் ஆண்டவரே, நல்ல மனிதன் விழுந்தாலும் விழுந்து கிடக்காமல் அவர்களை தம் கையால் தூக்கி நிறுத்தும் ஆண்டவரே, விடுவிக்கும் என் கேடயமே, நல்லாரின் எண்ணங்களையும் விருப்பங்களையும் கண்டறிந்து நீதி அருளும் கடவுளே, நீதிமானையும் பொல்லாரையும் சோதி தருகிறவரே, நேர்மையாளரின் வழிமரபோடு இருக்கின்ற கடவுளே, நீதிமான்கள் மன்றாடும் போது செவி சாய்க்கின்ற ஆண்டவரே, நீதிமான்களின் அனைத்து இடுக்கண்களில் நின்று விடுவிக்கின்றவரே, நேர்மையானவருக்கு நேரிடும் துன்பங்கள் அனைத்து நின்று அவர்களை விடுவிக்கும் ஆண்டவரே, நேர்மையாளரின் எலும்புகள் எல்லாம் அவற்றுள் ஒன்றும் முறிப்படாத பாதுகாக்கின்றவரே, நேர்மையாளர் கைவிடப்பட்டதில்லை, அவர்களுடைய வழிமரபினர் பிச்சை எடுப்பதை பார்ப்பதில்லை, அதற்காய் நேர்மையாளரை தாங்கிடும் ஆண்டவரே, நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சி உறவிடாத, நேர்மையாளரை பேரிச்ச மரம் என செழித்தோங்க செய்து லெபனோனின் கேதுரு மரம் என தலைத்து வளர செய்பவரே, நீதிமானிடம் அன்பு கொள்ளும் ஆண்டவரே, நேர்மையாளர் முதிர் வயதிலும் கனி தருவார் என்றும்
செழுமையும் பசுமையுமாயிருப்பார்கள் என்றவரே உம்மையே துதிக்கிறோம். நல்லவரோடு என்றும் இருக்கும் ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். நீதிமான்களின் வாழ்நாட்களை அறிந்திருக்கும் ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். மாசற்றவராய் நடப்பவருக்கு நன்மையானவற்றை வழங்குபவரே உம்மையே துதிக்கிறோம். எளியோருக்கு ஆதரவளிக்கும் ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். தாழ் நிலையில் உள்ள தம் மக்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துபவரே உம்மையே துதிக்கிறோம். எளியோரை நேரிய வழியில் நடத்துபவரே உம்மையே துதிக்கிறோம். பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றவரே உம்மையே துதிக்கிறோம். கண்ணியில் நடப்போருக்கு தமது உடன்படிக்கையை வெளிப்படுத்துபவரே உம்மையே துதிக்கிறோம். நேர்மையாளரை கைவிடாமல் அவர்களை என்றும் பாதுகாப்பவரே உம்மையே துதிக்கிறோம். தம் பற்றுமிகு அடியோர்க்கு நிறைவாழ்வை வாழ்க்கழிக்கின்ற ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். தூயவர் குழுவில் அஞ்சுதல் கூறிய இறைவனே உம்மையே துதிக்கிறோம். உண்மையால் சூழப்பட்ட ஆற்றல் மிக்க ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். சூழ்ந்து நிற்கும் சேராபீன்களால் தூயவர் தூயவர் என போற்றப்படும் இறைவனே உம்மையே துதிக்கிறோம். என்னை தலைநிமிர செய்யும் ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். புது என்னை என் இணையில் பொழிந்து காட்டெருமைக்கு நிகரான வலிமை எனக்கு அளித்தீரே. அழைத்து செல்பவரே உம்மையே துதிக்கிறோம். தனித்திருப்போருக்கு உறவிடம் அமைத்து தரும் கடவுளே உம்மையே துதிக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையானவரே உம்மையே துதிக்கிறோம். கணவனை இழந்தாரின் காப்பாளராய் இருப்பவரே உம்மையே துதிக்கிறோம். சாவுக்கென குறிக்கப்பட்டவர்களை விடுவிப்பவரே உம்மையே துதிக்கிறோம். திருத்துயத்தில் உறையும் கடவுளே உம்மையே துதிக்கிறோம். தடுக்கி விழும் யாவரையும் தாங்குகின்ற ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். தாழ்த்தப்பட்ட யாவரையும் தாங்குகின்ற ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்ற ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். உடைந்த உள்ளத்தோரின் காயங்களை கட்டும் ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். ஏழைகளை தூசியிலிருந்து தூக்கி நிறுத்துகின்றவரே உம்மையே துதிக்கிறோம். வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கை தூக்கி விடுபவரே உம்மையே துதிக்கிறோம். ஒடுக்கப்பட்டோருக்கு அடைக்கலமான ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். எங்கள் நெருக்கடி வேளையில் புகலிடமானவரே உம்மையே துதிக்கிறோம். எளியோரின் நம்பிக்கை எப்போதும் காப்பவரே உம்மையே துதிக்கிறோம். ஏழைகளின் நீதிக்காக வழக்காடும் ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். எளியோருக்கு நீதி வழங்கும் ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். எளியோரையும் வலியோரையும் கொள்ளையடிப்போரின் கையில் நின்று விடுவிப்பவரே உம்மையே துதிக்கிறோம். முதற் பேரானவரே உம்மையே துதிக்கிறோம். முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டவரே உம்மையே துதிக்கிறோம். நானே வாயில் என்றவரே உம்மையே துதிக்கிறோம். சாவை வென்றவரே உம்மையே துதிக்கிறோம். கடைசி பகைவனாகிய சாவை அளித்தவரே உம்மையே துதிக்கிறோம். சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் அதிகாரம் கொண்டவரே உம்மையே துதிக்கிறோம். தாவீதின் திறவு கோலை கொண்டிருந்தவரே உம்மையே துதிக்கிறோம். எவரும் பூட்ட முடியாதபடி திறந்து விடுபவரே உம்மையே துதிக்கிறோம். எவரும் திறக்க முடியாதபடி பூட்டி விடுபவரே உம்மையே துதிக்கிறோம். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவே உம்மையே துதிக்கிறோம். வாழ்வு தரும் உணவே உம்மையே துதிக்கிறோம். உண்பவரை என்றும் ஆற செய்யும் உணவே உம்மையே துதிக்கிறோம். வாழ்வளிக்கும் நீரூற்றே உம்மையே துதிக்கிறோம். வாழ்விக்கும் ஊற்றானவரே உம்மையே துதிக்கிறோம். எனது வாழ்வும் நீடிய வாழ்வுமானவரே உம்மையே துதிக்கிறோம். மீட்பின் பாறையே உம்மையே துதிக்கிறோம். என்றுமுள்ள கற்பாறையாம் என் ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். எங்கள் ஆன்மீக ஒளியே உம்மையே துதிக்கிறோம். என்னை ஈன்ற பாறையே உம்மையே துதிக்கிறோம். என் உள்ளத்தின் அரணே உம்மையே துதிக்கிறோம். என் கற்பாறையும் அரணுமாயிருப்பவரே உம்மையே துதிக்கிறோம். என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். எனக்கு துணிவு தரும் துணையான ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். என்னை உருவாக்கிய என் கணவரே உம்மையே துதிக்கிறோம். என் நம்பிக்கையே உம்மையே துதிக்கிறோம். இஸ்ரவேலின் தூயவரே உம்மையே துதிக்கிறோம். என் நண்பரே உம்மையே துதிக்கிறோம். என் அழகுமிக்க அன்பரே உம்மையே துதிக்கிறோம். எங்கள் புகழ்ச்சியே உம்மையே துதிக்கிறோம். என் ஒளியானவரே உம்மையே துதிக்கிறோம். என் மீட்பானவரே உம்மையே துதிக்கிறோம். என் உயிருக்கு அடைக்கலமானவரே உம்மையே துதிக்கிறோம். எனக்கு விடுதலை வழங்கும் வல்லவரே உம்மையே துதிக்கிறோம். போரில் என் தலையை மறித்து காத்தவரே உம்மையே துதிக்கிறோம். என் கடவுளே என் தூயவரே உம்மையே துதிக்கிறோம். என் புகலிடமே உம்மையே துதிக்கிறோம். என்னை தலைமுற செய்பவரே உம்மையே துதிக்கிறோம். கேளடமும் புகலிடமும் உம்மையே துதிக்கிறோம். என் புகலிடமே உம்மையே துதிக்கிறோம். என் உரிமை சொத்தே உம்மையே துதிக்கிறோம். எனக்குரிய பங்கை கொடுப்பவரே உம்மையே துதிக்கிறோம். என் இளமை நண்பரே உம்மையே துதிக்கிறோம். என் காதலர் எனக்குரியவரே உம்மையே துதிக்கிறோம். எங்கள் மேல் கவலை கொண்டுள்ளவரே உம்மையே துதிக்கிறோம். எனக்கு வலுவூட்டுகிறவரே நீதிபரர் இயேசு கிறிஸ்துவே, நசரேத் இயேசுவே, தந்தையிடம் பரிந்து பேசுபவரே, வியத்தகு ஆலோசகரே, மெய்க்கடவுளே, தாம் ஒருவராய் மாபெரும் அருஞ்செயல் புரிபவரே, எங்கள் நண்பரே, பாவிகளின் நண்பரே, பாவத்தையும் தீட்டையும் நீக்கி தூய்மையாக்கும் நீரூற்றே,
மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியை போன்ற கிறிஸ்துவின் ரத்தமே, கிறிஸ்துவின் விலை மதிப்பற்ற ரத்தமே, கிறிஸ்துவின் விலை மதிப்பற்ற ரத்தமே, இயேசுவின் ரத்தமே, சிறந்த முறையில் குரல் எழுப்பும் இயேசுவின் ரத்தமே, கடவுளின் சொல்லான கொடைகளுக்காக பலியிடப்பட்ட பஸ்கா ஆடாகிய இயேசு கிறிஸ்துவே, அனைத்து உலக பாவங்களுக்கு கழுவாயானவரே, எங்கள் பாவங்களுக்கு கழுவாயானவரே, குருத்துவ உடன்படிக்கைக்கு காப்புறுதி அளிப்பவரே, அருட்பொழிவு பெற்றவரான மேசியாவே, எங்கள் முன்னோடியே, இறுதி வரை எங்களை வழி நடத்துபவரே, இறைமகனே, எங்கள் ரபியே, என்னும் அடிமரத்து என்று தளிர்விட்ட தளிரே, தாவீதின் உலக கொழுந்தே, தளிர் என்னும் பெயர் கொண்டவரே, மன்னர் தாவீதே என அழைக்கப்பட்டவரே, ஊழியன் தாவீதே என அழைக்கப்பட்டவரே, போற்றுதற்குரிய ஆண்டவரே, தூய்மையில் மேலோங்கியவரே, அஞ்சத்தக்கவரே, இஸ்ரேலின் புகழ்ச்சிக்குரியவராய் வீற்றிருப்பவரே, உயர்ந்தவரே, உன்னதரே, காலம் கடந்து வாழ்பவரே, கேருபீன்களின் மேல் எருசலேமை தம் முறைவிடமாக கொண்டிருக்கும் ஆண்டவரே, அணுக முடியாத ஒளி வாழ்பவரே, உயர்ந்த மலையில் தங்கியிருக்கும் ஆண்டவரே, ஒருங்கிய நலிந்த நெஞ்சத்தினரோடு வாழ்பவரே, ஆண்டவரின் அன்புக்குரியவர்களை தம் கரங்களுக்குள் இடையே வைத்திருப்பவரே, கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கும் கிறிஸ்துவே, உலகின் விதானத்தின் மேல் வீற்றிருப்பவரே, ஆண்டவர் தம் தூய கோவிலில் இருக்கின்றவரே, நீர்த்திரர்களின் மேல் வீற்றிருக்கும் ஆண்டவரே, கடவுள் தம் வலப்பக்கத்தில் அமர்ந்திருப்பவரே, மாறா அன்பர்க்கு மாறா அன்பரே, மாசற்றோர்க்கு மாசற்றவரே, தூயவர்க்கு தூயவரே, வஞ்சகர்க்கு விவேகியே, நாங்கள் அறிக்கையிடும் திரு தலைமை குருவுமானவரே, ஆண்டவரும் போதகருமானவரே, கடவுளிடமிருந்து வந்த போதகரே, இறைவாக்கு நீரே, இறைவாக்கு நீரே, எங்கள் தலைமை குருவான இயேசுவே, என்றென்றும் தலைமை குருவே, இரக்கமும் நம்பிக்கையும் உள்ள தலைமை குருவே. பாவம் செய்யாத பிரதான ஆசாரியரே, உம்மையே துதிக்கிறோம். எங்கள் வலுவின்மையைக் கண்டு இரக்கம் காட்டும் தலைமை குருவே, உம்மையே துதிக்கிறோம். அருள் நிறைந்த இறை அருளினை கொண்டிருப்பவரே, உம்மையே துதிக்கிறோம். அருள் நலன்களை எங்களுக்கு தரும் தலைமை குருவே, உம்மையே துதிக்கிறோம். மாறாத குருத்துவ பணியை பெற்றிருக்கும் தலைமை குருவே, உம்மையே துதிக்கிறோம். மெல்கிசேதேக்கின் வழி என்றென்றும் தலைமை குருவே, உம்மையே துதிக்கிறோம். இஸ்ரேலை படைத்தவரே, உம்மையே துதிக்கிறோம். எங்கள் தூயவரான ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம். இஸ்ரேலின் ஆவியே, உம்மையே துதிக்கிறோம். இஸ்ரேலை ஆயிரம் ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம். இஸ்ரேலின் மாட்சியே, உம்மையே துதிக்கிறோம். இஸ்ரேலின் நம்பிக்கையே, உம்மையே துதிக்கிறோம். இஸ்ரேலின் பாறையே, உம்மையே துதிக்கிறோம். இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலே, உம்மையே துதிக்கிறோம். ஆபிரகாம் ஈசாக்கின் கடவுளே, உம்மையே துதிக்கிறோம். இஸ்ரேலுக்கு பணி போல இருப்பவரே, உம்மையே துதிக்கிறோம். யாக்கோபின் வல்லவரே, உம்மையே துதிக்கிறோம். திட்டமிடுதலில் வியப்புக்குரியவரே, உம்மையே துதிக்கிறோம். செயல்படுத்தும் அறிவில் சிறப்புக்குரியவரே, உம்மையே துதிக்கிறோம். திட்டமிடுதலில் பெரியவரே, உம்மையே துதிக்கிறோம். செயலில் வல்லவரே, உம்மையே துதிக்கிறோம். மானிடரின் வழிகள் எல்லாம் உன் கண்முன் வைத்திருப்பவரே, உம்மையே துதிக்கிறோம். எனக்கு உதவி தரும் ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம். கரடு முரடான இடங்களில் சமதளமாக்குபவரே, உம்மையே துதிக்கிறோம். தந்தையின் ஒரே மகனே, உம்மையே துதிக்கிறோம். துன்பங்கள் அனைத்திலும் எங்களை மீட்பவரே, உம்மையே துதிக்கிறோம். இறை தூதரே, உம்மையே துதிக்கிறோம். உடன்படிக்கையின் தூதரே, உம்மையே துதிக்கிறோம். பிதாவினால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியரே, உம்மையே துதிக்கிறோம். பிதாவின் படைத்தலைவரே, உம்மையே துதிக்கிறோம். எங்கள் போர் தளபதியே, உம்மையே துதிக்கிறோம். எங்கள் பாதுகாவலரே, உம்மையே துதிக்கிறோம். கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையில் இணைப்பாளரே, உம்மையே துதிக்கிறோம். எங்கள் சகோதர சகோதரி தாயும் ஆனவரே, உம்மையே துதிக்கிறோம். எங்களுக்கு நற்செய்தி அறிவிக்கும் வான தூதர்களை கொண்டிருப்பவரே, உம்மையே துதிக்கிறோம். எங்கள் திரு தூயகமாக இருப்பவரே, உம்மையே துதிக்கிறோம். ஞானமும் ஆற்றலும் மாண்பும் பெருமையும் புகழ்ச்சியும் பெற தகுதி பெற்ற ஆட்டுக்குட்டியே, எங்கள் எழில் மிகவும் அணிமுடியே, எங்கள் மாண்பு மிகவும் மகுடமே, எங்களை ஆள பிறந்த குழந்தையே, அருளும் இரக்கமும் உடைய ஆண்டவரே, வேற்றினக்காரையும் நிறைவேற செய்பவரே, எல்லா நாட்டினரையும் சொந்தமாக கொண்டிருப்பவரே, கடல்களின் ரெக்கைகள் மேல் எங்களை ஏற்றி செல்பவரே, தண்ணின் மணி போல் என்னை காத்தருள்பவரே, உம் வலக்கையால் என்னை பற்றி கொள்பவரே, என் மறுபக்கத்தில் நிழலாய் உள்ளவரே, ஒருவரான வேந்தரே,
அரசர்களெல்லாம் அரசரே உம்மையே துதிக்கிறோம். ஆண்டவர்களெல்லாம் ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். சாவை அறியாதவரே உம்மையே துதிக்கிறோம். காண முடியாதவரே உம்மையே துதிக்கிறோம். என்றென்றும் மாண்புக்கும் ஆற்றலுக்கும் உரித்தானவரே உம்மையே துதிக்கிறோம். கடலின் மாட்சிமையின் சுடரொளியே உம்மையே துதிக்கிறோம். தம் வல்லமை மிக்க சொல்லால் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துபவரே உம்மையே துதிக்கிறோம். மக்களை பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்துபவரே உம்மையே துதிக்கிறோம். கடைசி ஆதாமே உம்மையே துதிக்கிறோம். உண்மையான திராட்சை செடியே உம்மையே துதிக்கிறோம். திராட்சை செடியும் அதை நட்டு வளர்ப்பவரும் உம்மையே துதிக்கிறோம். கனி கொடாத கொடிகளை தரித்து விடுபவரே உம்மையே துதிக்கிறோம். கனி தரும் அனைத்து கொடிகளையும் மிகுந்த கனி தருமாறு கழித்து விடுபவரே உம்மையே துதிக்கிறோம். நல்ல விதை விதைக்கிறவரே உம்மையே துதிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் உரிமையானவரே உம்மையே துதிக்கிறோம். நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரே உம்மையே துதிக்கிறோம். எங்கள் நம்பிக்கையை நிறைவு செய்பவரே உம்மையே துதிக்கிறோம். தடைகளை தகர்ப்பவரே உம்மையே துதிக்கிறோம். எங்கள் முன்னால் கடந்து சென்று எங்களை வழி நடத்துபவரே உம்மையே துதிக்கிறோம். எங்களுக்காய் போரிடுபவரே உம்மையே துதிக்கிறோம். அழிக்கும் நெருப்பு போன்றவரே உம்மையே துதிக்கிறோம். அஞ்சத்திற்குரிய ஆற்றல் மிகு கடவுளே உம்மையே துதிக்கிறோம். என்னை காக்கும் கேடயமே உம்மையே துதிக்கிறோம். என் ரட்சிவாளே உம்மையே துதிக்கிறோம். வானின்றி எங்களுக்கு உண்மையான உணவு அளிப்பவரே உம்மையே துதிக்கிறோம். எங்கள் வாழ்வின் குயவனே உம்மையே துதிக்கிறோம். ஆள் பார்த்து செயல்படாதவரே உம்மையே துதிக்கிறோம். பரிசோதிக்கப்பட்ட விலை உயர்ந்த மூளைக்கல்லே உம்மையே துதிக்கிறோம். ஆண்டவரின் அருள் பொழிவு பெற்றவரே உம்மையே துதிக்கிறோம். தொன்மை வாய்ந்தவரே உம்மையே துதிக்கிறோம். விரைவில் சினம் கொள்ளாதவரே உம்மையே துதிக்கிறோம். மிகுந்த ஆற்றல் உள்ளவரே உம்மையே துதிக்கிறோம். தீமையை காண நானும் தூய கண்களை உடையவரே உம்மையே துதிக்கிறோம். கொடுமையை பார்க்க தாங்காதவரே உம்மையே துதிக்கிறோம். திருச்சபை ஆகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் ஆனவரே உம்மையே துதிக்கிறோம். யூத குலத்தின் சிங்கமே உம்மையே துதிக்கிறோம். போரில் வல்லவரே உம்மையே துதிக்கிறோம். வலிமையையும் ஆற்றலும் கொண்ட போரில் வல்லவரே உம்மையே துதிக்கிறோம். பிசாசின் தலையை காயப்படுத்தியவரே உம்மையே துதிக்கிறோம். உலகின் மீது வெற்றியை கொண்டவரே உம்மையே துதிக்கிறோம். மாட்சியுடன் வெற்றி பெற்றவரே உம்மையே துதிக்கிறோம். எங்களை கடவுள் கிறிஸ்துவின் வெற்றி பவனியில் பங்கு கொள்ள செய்கிறவரே மாண்புமிகு இறைவனே தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசே அனைத்து தெய்வங்களை விட உயர்ந்த ஆண்டவரே உலகனைத்தையும் ஆளும் உணர்தரே தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலாக அஞ்சுதற்குரியவரே மேன்மை மிக்கவரே எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவரே பெரிதும் போற்றுதலுக்கும் உரியவரே உமை நோக்கி மஞ்சாடும் யாவருக்கும் அளவற்ற நலன்கள் பொழிபவரே செல்வங்கள் ஈட்ட வல்ல ஆற்றல் அளித்த எங்கள் ஆண்டவரே ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கின்றவரே அனைத்து செயல்களுக்காக ஆண்டவரே நீர் பேரொளியை ஆடையாக அணிந்து வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளீர். ஆண்டவரே நீர் மாண்பையும் ஆட்சிமையும் ஆடையாக அணிந்துள்ளீர். ஆண்டவரே நீர் பேரொளியை ஆடையாக அணிந்துள்ளீர். தாகமுற்றோருக்கு நிறைவளிக்கும் ஆண்டவரே பசியுற்றோரை நன்மையால் நிரப்புகின்றவரே உம் வார்த்தையை அனுப்பி குணப்படுத்துகின்றவரே உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை கண்டுணருமாறு என் கண்களை திறக்கின்றவரே என் துன்பத்தில் எனக்கு ஆறுதல் அளித்து வாழ்வளிக்கும் வாக்கிற்காய் ஆண்டவரே உமது வாக்குறுதிக்கேற்ப எனக்கு செய்த நன்மைகளுக்காய் என் காலடிக்கு விளக்காயும் என் பாதைக்கு ஒளியாயும் இருக்கும் வாக்கிற்காய் துன்பங்கள் காலைகள் மத்தியில் என்னை மகிழ்விக்கின்ற உன் கட்டளைக்காய் என் நாவிற்கு இனிமையான என் வாய்க்கு தேனினும் இனிமையான உன் சொற்களுக்காய் பேதைகளுக்கு நுண்ணறிவூட்டும் உன் சொற்களுக்காய் பொன்னிலும் பசும் பொன்னிலும் மேலான கட்டளைகளுக்காய் என் உள்ளத்திற்கு உவகை அளித்து எனக்கு மகிழ்ச்சி தரும் உன் சொற்களுக்காய் நேர்மையான உன் வாக்கிற்காய் ஆண்டவரே நம்பிக்கைக்குரிய உன் செயல்களுக்காய் அஞ்சத்தகு செயல்கள் நீர் புரிவதற்காய் உமது நீதியின் பொருட்டு எங்கள் மன்றாட்டுகளுக்கு மறுமொழி பகர்வதற்காய் ஆண்டவரே உமது சின்னம் ஒரு நொடி பொழுதுதான் இருப்பதற்காய் உமது கருணையே என் வாழ்நாள் எல்லாம் நீடிப்பதற்காய் நீர் என்றென்றும் கடிந்து கொள்ளாதவர் என்பதால் நீர் என்றென்றும் சினம் கொள்பவர் அல்ல என்பதால் எகிப்தியரின் தலைப்பேறுகளை கொன்றளித்தீரே கடல் நடுவே இஸ்ரேயாலை நடத்தி சென்றவரே நீர் உமது வல்லமையால் கடலை பிளந்து நீரில் வாழும் கொடும் பாம்புகளின் தலையை நசுக்கிவிட்டீரே ஊற்றுகளாகவும் ஓடைகளையும் பாய்ந்து வர செய்தீரே என்றுமே வற்றாத ஆறுகளை காய்த்து போக செய்தவரும் நீரே ஆற்றை நடந்து கடக்க செய்தவரே
பகலின் மேகத்தாலும் இரவு முழுவதும் நெருப்பின் ஒளியாலும் வழி நடத்திய நீரே, பாலை நிலத்தில் பாறைகளை பிளந்து பொங்கி வருகின்ற நீரை பருக செய்தீரே, மாறாவி கசப்பான தண்ணீரை சுவையான தண்ணீராய் மாற்றினீரே, வான தூதர்களின் உணவை மானிடருக்கு அளித்தீரே, பார்வோனையும் அவன் படைகளையும் செங்கடலின் மூழ்கடித்தவரே, எரிகோ மதிலை இடித்தவரே, கழுதையின் வாயை திறந்து பேச வைத்தீரே, கதிரவனை கிளியோனிலும் நிலவை ஐயோலோனிலும் அசையாது நிற்க செய்தவரே, ஆறுகளை பாலை நிலமாகவும் நீரோடைகளை வறண்ட தரையாகவும் மாற்றுபவரே, பாலை நிலத்தை நீர் தடாகமாக மாற்றுபவரே, பாறையை தண்ணீர் தடாகமாக ஆக்குபவரே, கற்பாறையை வற்றாத நீர் சுனை ஆக்குபவரே, வறண்ட நிலத்தை நீரூற்றாக செய்கிறவரே, மலடியை அவள் இல்லத்தில் வாழ வைத்து அவள் தாய்மை பெயரு பெற்று மகிழ அருள்கின்றவரே, அழிந்திருந்ததை கட்டுபவரே, ஆளிடமாய் இருந்ததை விரைவினமாக்குபவரே, காணாமல் போனதை தேடுபவரே, அழிந்து திரும்பவற்றை திரும்ப கொண்டு வருபவரே, அழிந்தவற்றை திடப்படுத்துகிறவரே, காயப்பட்டதற்கு கட்டு போடுகிறவரே, காற்றுக்கு ஒதுக்கிடமாய் இருப்பவரே, உம்மையே துதிக்கிறோம், புயலுக்கு புகலிடமாய் இருப்பவரே, உம்மையே துதிக்கிறோம், வறண்ட நிலத்தில் நீருள்ள கால்வாய் போல் இருப்பவரே, உம்மையே துதிக்கிறோம், காய்ந்த மண்ணில் பெருங்குஞ்சின் நிழலாய் இருப்பவரே, உம்மையே துதிக்கிறோம், என் வலை மரபினர் மீது உம் ஆவியை பொழிகின்றவரே, உம்மையே துதிக்கிறோம், என் வலை மரபினர் மீது உம் ஆவியை பொழிகின்றவரே, உம்மையே துதிக்கிறோம், பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றவரே, உம்மையே துதிக்கிறோம், சோர்வுற்றோருக்கு வலிமை அளிக்கின்றவரே, உம்மையே துதிக்கிறோம், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றவரே, உம்மையே துதிக்கிறோம், தாகமுற்ற நிலத்தில் நீரை ஊற்றுபவரே, உம்மையே துதிக்கிறோம், வறண்ட தரையில் நீரோடைகளை ஓட செய்கின்றவரே, உம்மையே துதிக்கிறோம், தாம் நம்பிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டும் ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம், எல்லா உயிரினங்களுக்கும் தக்க வேளையில் உணவளிக்கின்றவரே, உம்மையே துதிக்கிறோம், விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவருக்கு உணவையும் வழங்குபவரே, உம்மையே துதிக்கிறோம், பசித்திருப்போருக்கு உணவளிப்பவரே, உம்மையே துதிக்கிறோம், தமக்கு அஞ்சி நடப்போருக்கு உணவளிக்கும் ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம், தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுபவரே, உம்மையே துதிக்கிறோம், கடவுளே, உமது அன்பர் உறங்கும் போது தேவையானதை உம்மிடமிருந்து பெற்றுக் கொள்வதற்காய், உம்மையே துதிக்கிறோம், உம்மிடம் பற்றுக் கொள்ளும் அனைவரையும் பாதுகாக்கின்றவரே, உம்மையே துதிக்கிறோம், எளிய மனதோரை பாதுகாக்கும் ஆண்டவரே, உம்மையே துதிக்கிறோம், உண்மையாய் உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அண்மையில் இருக்கும் ஆண்டவரே, நீ செய்யும் அனைத்திலும் நீதி உள்ள ஆண்டவரே, உம் செயல்கள் யாவும் இரக்க செயல்களே, செப்பு கதவுகளை உடைப்பவரே, இரும்பு தாழ்பால்களை தகர்ப்பவரே, இருளில் மறைந்து வைத்துள்ள புயல்களையும் தருபவரே, எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல் தம் மக்களை சுற்றிலும் இப்போதும் எப்போதும் இருக்கும் ஆண்டவரே, எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புகின்ற ஆண்டவரே, ஆண்டவரே எங்கள் வீட்டை கட்டுகின்றவரே, ஆண்டவரே எங்கள் நகரை காக்கின்றவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மலை மாற்றுவது போல் எங்கள் அடிமை நிலையை மாற்றுபவரே, பொல்லார் கட்டிய கைகளை அறிந்தெறிந்த கர்த்தரே, பொல்லாரின் வழிகளை கவிழ்த்து விடுகின்ற ஆண்டவரே, பொல்லாரை தரைமட்டம் தாழ்த்துகின்ற ஆண்டவரே, பொல்லாரை சர்க்கலான இடங்களில் வைத்து அவர்களை விலத்தட்டி அழிவுக்கு உள்ளாக்குபவரே, பாவிகளிடமிருந்து பிரித்து எடுக்கப்பட்டு வானங்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டவரே, தீமையை குறித்து மனம் வருந்தி மக்களை மன்னிப்பவரே, மன்னிப்பதில் தாராள மனதினரான ஆண்டவரே, நொறுங்கிய நலிந்த நெஞ்சத்தினரோடு வாழ்பவரே, நொறுங்கிய உள்ளத்தினரை ஊக்குவித்து நலிந்த நெஞ்சத்தினரை திடப்படுத்துபவரே, ஒருவரை தாழ்த்தி இன்னொருவரை உயர்த்துபவரே, செருக்குஞ்சோரை இகழ்ச்சியுடன் நோக்கும் கடவுளே, தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கு கருணை காட்டுபவரே, அரசர்கள் விலக்கி மாற்று அரசர்களை நிலைநிறுத்துபவரே, காலங்களையும் பருவங்களையும் மாற்றுபவரே, ஞானிகளுக்கு ஞானம் வழங்குபவரே,
அறிவாளிக்கு அறிவை வணங்குபவரே, மாறிலருக்கு அறிவூட்டுபவரே, மன்னிப்பு அளிக்கும் ஆண்டவரே, மிகுதியான மீட்பும் பேரன்பும் உம்மிடமே உள்ளது ஆண்டவரே, உண்மையாகவே மக்கள் இனங்களின் அன்பரான ஆண்டவரே, துணையாளராகிய தூய ஆவியே, மன்றாட்டின் மனநிலையை தரும் தூய ஆவியே, எங்கள் மீது பேராபத்துடன் ஏக்கமாயிருக்கும் எங்களுக்குள் குடியிருக்கும் ஆவியானவரே, சொல்வடிவம் பெற முடியாத எங்களின் பெருமூச்சுகள் வாயிலாக எங்களுக்காக பரிந்து பேசும் ஆவியே, அசைவாடும் ஆவியானவரே, ஆலோசனையின் ஆவியானவரே, இறைவாக்குகளின் உயிர் மூச்சான ஆவியானவரே, உறுதி தரும் புதுப்பிக்கும் ஆவியே, புனிதப்படுத்தும் ஆவியானவரே, நெருப்பு தானலை ஒத்த ஆற்றலின் ஆவியானவரே, அகரமும் நகரமும் நானே என்றவரே, இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான எல்லாம் வல்லவரே, முதலும் முடிவும் ஆனவரே, இருந்தும் வாழ்பவரே, படைப்பின் தொடக்கமானவரே, இருக்கின்றவரே, இருந்தவரே, வல்லமையை வெளிப்படுத்தி ஆட்சி செலுத்துபவரே, அன்பாய் இருக்கிறவரே, மாட்சிக்கு உரியவரே, உன்னதத்தில் வருபவரே, மாணவர்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டவரே, உன்னதமானவரே, அனைத்திற்கும் மேலானவரே, மிகுந்த வல்லமை உள்ளவரே, மகா நீதிபதரே, நீதியின் கதிரவனே, நடுநிலை தவறாத நீதிபதியே, நீதியும் நேர்மையும் உள்ளவரே, செயல்களாகிய விளைச்சலை மிகுதியாக தருபவரே, எங்கள் நீதி தலைவரே, எங்களுக்கு நியாயம் வழங்குபவரே, எங்கள் வேந்தரே, எங்களுக்கு மீட்பு அளிப்பவரே, நம்பிக்கைக்கு உரியவரே, நிகரற்றவரே, தூயவரே, மாசற்றவரே, கபடற்றவரே, எங்கள் மீட்பரே, நான் உங்களிடம் தேடும் மலையே, என் கற்பாரையே, என் கோட்டையே, என் கேடயமே, எனக்கு மீட்பளிக்கும் வல்லமையே, நான் அடைக்கலம் புகும் காவலாரனே, இடிக்கல் வேலையில் உள்ள துணையே, எங்கள் மீட்பை தொடங்கி வழிநடத்துபவரே, உமது பேரன்பால் பூவுலகு நிறைந்திருப்பதற்காய் எங்கள் உள்ளத்திற்கு பாதுகாப்பான உறுதியான நங்கூரமே, என் உயிருக்கு உயிரான அன்பரே, ஆத்மா மணமகனே, பல தாக்குகளில் காணும் லீலியே, சாரோன் சமவெளியின் காட்டு மலரே, மருதொன்றி மலர் கொத்தே, வெள்ளை போல முடிப்பே, முழுமையான பேருவகையே, கொள்ளாயிரம் பேரிலும் தனித்து தோன்றுபவரே, உமது வாய் இணையற்ற இனிமையே, ஒளிமிகு சிவந்த மேனியரே, ஒளிபடைந்த விடிவெளியே, கிச்சிலி மரமே, கலைமானுக்கும் மறைமான் குட்டிக்கும் ஒப்பானவரே, இளம் பெண்களால் அன்பு செய்யப்படுகிறவரே, திராட்சை ரசத்தினும் மேலான உம் அன்பிற்காய் அன்பார்ந்த மைந்தரே, அன்பார்ந்த மகனே, உன்னத கடவுளின் மகனே, மானிட மகனே, என்றென்றும் நிறைவுள்ளவரான மகனே, தாவீதின் மகனே, என்றென்றும் குருவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பாயிருப்பவரே, நிறைவுள்ளவரே, உலகின் ஒளியே, உண்மையான ஒளியே, அனைத்து மனிதரையும் ஒளிவிக்கும் ஒளியே, நம்பிக்கையுள்ள சாட்சியே, கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டியே, கடவுளின் ஆட்டுக்குட்டியே, ஒரே ஆயனே, நல்ல ஆயனே, ஆண் மக்களின் ஆயரும் கண்காணிப்பாளராய் இருப்பவரே, ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பவரே, எங்கள் குற்றங்களுக்காக காயமடைந்தவரே, எங்கள் தீச்செயலுக்காக நொறுக்கப்பட்டவரே, எங்கள் பாவங்களை சுமந்தீரே, எங்கள் பணிகளை தாங்கிக் கொண்டவரே, எங்கள் துன்பங்களை சுமந்து கொண்டீரே, எங்களுக்காய் ரத்தம் சிந்தினீரே, எங்களுக்கு நிறைவாழ்வை அளிக்க நீர் தண்டிக்கப்பட்டீரே, எங்கள் அனைவருடைய நலனுக்காக நீர் சாவுக்கு உட்படுத்தப்பட்டீரே, எங்களுக்காக ஏளனம் செய்யப்பட்டீரே, மாணவர்களின் நிந்தைக்கு ஆளானீரே, மக்களின் இளைச்சிக்கு உள்ளானீரே, கொடியவர்கள் ஒருவராக எண்ணப்பட்டீரே,
கொடியோர்களாக எங்களுக்காக பரிந்து பேசினீரே. அப்பா தந்தையே, எங்களை படைத்த தெய்வமே, எங்களை உருவாக்கிய தெய்வமே, எங்கள் தந்தையே, விண்ணுலகில் இருக்கும் எங்கள் தந்தையே, எங்கள் அனைவருக்கும் தந்தையே, ஆண்டவர் இயேசுவின் தந்தையாம், நீதியுள்ள தந்தையே, மறைவாய் உள்ளத்தை காணும் எங்கள் தந்தையே, நேர்மையாளரின் தந்தையே, இஸ்ரவேலின் தந்தையே, வாழும் தந்தையே, கடவுளே போற்றுகிறோம், தெய்வங்களின் இறைவனே, வாழும் கடவுளே, அன்பின் கடவுளே, என்றுமுள்ள கடவுளே, ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்றே, என் ஆற்றல வாரணே, ஆபிரகாமின் கடவுளே, ஈசாக்கின் கடவுளே, யாக்கோபின் கடவுளே, இஸ்ரவேலின் கடவுளே, எலியாவின் கடவுளே, தாவீதின் கடவுளே, தானியேலின் கடவுளே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவின் கடவுளே, தந்தையாம் கடவுளே, பொய்க்குரா கடவுளே, நம் முன்னோரின் கடவுளே, என் மூதாதையரின் கடவுளே, உலகம் முழுமைக்கும் கடவுளே, உலகில் உள்ள அனைத்து அரசர்களுக்கும் கடவுளே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் கடவுளே, உலகின் எல்லை வரைக்கும் யாக்கோபின் மரபின் நிறைய அரசாளுகின்ற கடவுளே, அருஞ்செயல் ஆற்றும் தெய்வமே, இறைவனே, எல்லாம் வல்ல இறைவனே, கொந்தளிக்கும் கடல் மீது ஆட்சி செய்கிறவரே, சிறுமியும் ஆட்சியுடைய ஆண்டவரே, உண்மையான ஒரே கடவுளே, தந்தையாகிய ஒரே கடவுளே, அறிவில்லாத கண்ணுக்கு புலப்படாத காலத்துக்கும் அரசாளுகின்ற ஒரே கடவுளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளே, விண்ணக கடவுளான ஆண்டவரே, தூய கடவுளாகிய ஆண்டவரே, உண்மை கடவுளே, மீன்பராம் கடவுளே, வாக்குத்தங்களின் தேவனே, மஞ்சள்குரிய இறைவா, உடன்படிக்கையின் இறைவனே, எது நோக்கத்தை தரும் கடவுளே, இறக்கமிகு இறைவனே, மிகுந்த இரக்கமும் அன்பும் உடைய இறைவனே, நீதி அருள்கின்ற கடவுளே, அநீதிக்கு பழி வாங்கும் இறைவனே, பஞ்சகமற்ற உண்மை மிகு இறைவனே, படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, என் இறைவா, என் இறைவா, உருவாக்கிய கடவுளே, என்னை காண்கின்ற இறைவா, உடல் போன்ற உயிர்கள் அனைத்துக்கும் கடவுளே, என்றென்றும் போற்ற பெறும் தேவனே, மறைப்பொருளை வெளிப்படுத்தும் தேவனே, தெய்வங்களெல்லாம் கடவுளே, என் கடவுளே, என் அரசே, மாபெரும் கடவுளே, ஒப்பற்ற செல்வந்தராகிய கடவுளே, தேவைகள் அனைத்தும் நிறைவு செய்யும் தேவனே, விலை செய்யும் கடவுளே, வெற்றியை கொடுக்கும் கடவுளே, அமைதியை ஆளும் கடவுளே, நடுநிலை தவறாத நீதிபதியே, அநீதியை பொறுத்துக் கொள்ளாத இறைவனே, தெய்வ புறக்கணிப்பை சகித்துக் கொள்ளாத இறைவனே, நீக்கும் கடவுளே, அரியணை செய்யும் இறைவனே, மீட்பராகிய கடவுளே, என் நம்பிக்கையும் மீட்பருமாகிய இறைவா, என் மன மகிழ்ச்சியாக இறைவா, பேர் சொல்லி அழைக்கும் இறைவா, உள்ளவர்களை வாழ்விப்பவரே, இல்லாதவற்றையும் வார்த்தையாக இருக்க செய்கிறவரே, பொய்யுரையாத தேவனே, நம்மை மறைத்துக் கொள்ளாத இறைவா, எங்களை ஒருவிக்கின்ற தேவனே, எழிலின் இறைவாம், சியோன் என்று ஒளி வீசி மிளர்கின்ற கடவுளே, என்றென்றும் எல்லா தலைமுறைக்கும் ஆட்சி செய்யும் கடவுளே, எங்கள் விண்ணப்பத்திற்கு பதிலளிக்கும் தேவனே, தூய உள்ளத்தினருக்கு நல்லவராய் இருக்கும் கடவுளே, அருகாமைக்கும் தொலைவுக்கும் கடவுளே, ஆண்டவர்க்கெல்லாம் ஆண்டவரே, தலைவராகிய ஆண்டவரே, படைகளின் ஆண்டவரே, தேவர்களுக்கெல்லாம் கடவுளே, அரசர்க்கெல்லாம் ஆண்டவரே, வியத்தகு ஆலோசகரே, குணமாக்கும் ஆண்டவரே,
உன்னதராகிய ஆண்டவரே, தூயவரான ஆண்டவரே, தூய்மைப்படுத்தும் ஆண்டவரே, எங்கள் நீதியாயிருக்கும் ஆண்டவரே, எனக்கு என்றும் உள்ள ஒளியாயிருக்கும் ஆண்டவரே, எல்லா மக்களுக்கும் கடவுளே, எனக்கு உதவி செய்கிறவராயிருக்கிற ஆண்டவரே, ஆவியாயிருக்கின்ற ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே ஆண்டவரே, மாண்புமிகு ஆண்டவரே, மிகுந்த புகழ்க்குரிய ஆண்டவரே, நல்லவராகிய ஆண்டவரே, மாறாதவராகிய ஆண்டவரே, வாக்கு பெறாத இறைவனாகிய ஆண்டவரே, ஆண்டவராகிய அரசரே, அரசர்க்கெல்லாம் அரசரே, மாட்சிமிகு மன்னரே, உலகத்தையும் ஆளும் ஆவேந்தரே, மக்கள் இனங்களின் மன்னரே, நீதியின் அரசரே, சாலோமின் அரசரே, அரியணையில் வீற்றிருக்கும் என் அரசரே, எக்காலத்துக்கும் அரசரே, அழிவில்லாத அரசரே, கண்ணுக்கு புலப்படாத அரசரே, யூதரின் அரசரே, இஸ்ரேலின் அரசரே, ஈஸ்வரனின் அரசரே, அரசர்க்கெல்லாம் ஆண்டவரே, அரசர்களுக்கு வெற்றி அளிப்பவரே, மண்ணுலக அரசர்களுக்கு தலைவரே, பூவுலக அரசருக்கு பேரச்சமானவரே, அமைதியின் அரசரே, அமைதியில் அரசரே, என்றுமுள்ள அரசரே, என் அரசரே, விண்ணக அரசரே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, அனைத்துலகின் ஆண்டவரே, தூயவரே, தூயவர், தூயவரே, இஸ்ரவேலின் தூயவரே, கடவுளுக்கு அர்ப்பணமானவரே, காலம் கடந்து வாழும் தூயவரே, நான் தூயவர் என்றவரே, தூய்மையின் மேலோங்கியவரே, அஞ்சத்தக்கவரே, எல்லாம் வல்ல கடவுளே, யெகோவாயீரே, நலம் நல்கும் ஆண்டவரே, ஆண்டவர் இங்கு இருக்கின்றார் என எங்களோடு இருக்கும் தெய்வமே, யெகோவா நிசி, நீதியின் ஆண்டவரே, யெகோவா சிக்கேனோ, என் ஆயனாம் ஆண்டவரே, நலமளிக்கும் கர்த்தரே, தூய்மைப்படுத்தும் கர்த்தரே, என்னை குணமாக்கும் ஆண்டவரே, எம்மை உருவாக்கிய ஆண்டவரே, நாம் கடவுளாகிய ஆண்டவரே, என் கடவுளாகிய ஆண்டவரே, எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, எங்கும் நிறைந்தவரே, எல்லாம் வல்ல இறைவனே, இயேசு என்ற பெயருக்காய், இமானுவேல் என்ற பெயருக்காய், கடவுளின் வாக்கு என்ற உன் பெயருக்காய், உயர்ந்த உன் பெயருக்காய், இளியவர் என்ற உன் பெயருக்காய், பரிமள தைலத்திலும் மிகுதியாக பரவியுள்ள உன் பெயருக்காய், தூயதும் அஞ்சதற்குரியதுமான உன் பெயருக்காய், ஆற்றல் மிக்க உன் பெயருக்காய், உன் மாபெரும் பெயருக்காய், எல்லா நாவும் அறிக்கையிடும் இயேசு கிறிஸ்து என்னும் பெயருக்காய், இஸ்ரவேலின் மாண்புடன் திகழும் உன் பெயருக்காக, உறுதியான கோட்டை என்னும் திருப்பெயருக்காக, ஆவியானவரே, தூய ஆவியே, உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியே, இரக்கத்தின் மன்றாட்டின் ஆவியே, கடவுளின் மாட்சிமிக்க தூய ஆவியே, வாழ்வு தரும் தூய ஆவியே, தந்தையின் ஆவியானவரே, கிறிஸ்துவின் ஆவியானவரே, உணர்வுள்ள ஆவியே, ஞானம், மெய் உணர்வு, அற்புதத்தின் ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு, இவற்றை தரும் ஆவியானவரே, உயிர் தரும் தூய ஆவியானவரே, மகிழ்ச்சி தரும் தன்னார்வ மனம் தரும் ஆவியே, ஆண்டவரின் ஆவியே, விடுதலை தரும் ஆவியே, ஆண்டவராகிய தலைவரின் ஆவியே, என்றும் உள்ள தூய ஆவியே, உன்னத கடவுளின் ஆவியே, வல்லமையுள்ள இறை மகனின் ஆவியே, கடவுள் த மகனில் ஆவியே, பிள்ளைகளாகும் உரிமை பேறு தரும் ஆவியே, நலமிகு ஆவியே, மக்கள் இனங்களின் அமளியையும் அடைக்கின்றவரே,
கடல்களையும் இறைச்சல்களையும் அலைகளையும் ஓசைகளையும் அடக்குபவரே, மக்கள் இனங்களில் அமளியையும் அடக்குகின்றவரே, ஆயிரம் ஆயிரம் பேருக்கு அருளன்பு காட்டும் ஆண்டவரே, தந்தையாரின் குற்றத்திற்கான தண்டனையை அவர்களுக்கு பின் அவர்களுடைய பிள்ளைகளின் மடியில் கொட்டுகின்றவரே, சோதிக்கப்படுவதற்கு உதவி செய்ய வல்லவரே, வலுவாதபடி எங்களை காக்க வல்லவரே, தமது மாற்றி திரும்பும் மகிழ்ச்சியோடு எங்களை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லவரே, என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் நன்றி செலுத்துவேன் என்பதால் எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனே, எங்களை இறுதி வரை வழிநடத்தும் கடவுளே, ஆண்டவரே நீ சொல்லி உலகம் உண்டானது, நீ கட்டளையிட அது நிலை பெற்றது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரே, ஒளியை உண்டாக்கினவரே, வான்வெளியையும் கடலையும் உப்பையும் உண்டாக்கினவரே, பூக்கள் கனிகள் காய்கள் கிழங்குகள் கீரைகள் இவைகளை கொடுக்கும் மரம் செடி உள் குண்டுகளாய் உம்மை, கதிரவனையும் நிலவையும் விண்மீன்களையும் தந்ததற்காய், நீர்வாழ் உயிரினங்கள் பறவைகள் மற்றும் மீன்களுக்காய், பறவைகள் வீட்டு விலங்குகள் காட்டு விலங்குகள் ஊரும் பிராணிகளுக்காய், மண்ணினால் மனிதனை உருவாக்கி உயிர் மூச்சை ஊதி உயிர் உள்ளவனாக்கினதற்காய், நீர் திட்டமிட்டு உருவாக்கிய பருவங்களுக்காய், மழைக்காய் பனிக்காய் வெயிலுக்காய் நீரூற்றுகளுக்காய், ஆறுகளுக்காய் ஓடைகளுக்காய் நதிகளுக்காய் ஏரிகளுக்காய் குளங்களுக்காய் நீர்வீழ்ச்சிகளுக்காய் நீரூற்றுகளுக்காய், மலைகளுக்காய் குன்றுகளுக்காய் மேடுகளுக்காய் பள்ளத்தாக்குகளுக்காய் சமபூமிகளுக்காய் பாலைவனங்களுக்காய் பனி பிரதேசங்களுக்காய், காடுகளுக்காய் குறைகளுக்காய் நிலத்தடி கடமைகளுக்காய் எண்ணெய் ஊற்றுகளுக்காய் எரிவாயு ஊற்றுகளுக்காய், மீட்டவராம் இயேசுவே உமது அருள் செயல்களாய் தண்ணீரை ரசரசமாக்கினீரே, பெருவிக்குருடர் செவிடர் உண்மைகளை காணவும் கேட்கவும் பேசவும் வைத்தவரே, இதோ என் உள்ளங்கையில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன், உன் சுவர்கள் எப்போதும் என் கண்முன் நிற்கின்றன என்ன வாக்கிற்காய், அவர்கள் பசியடையார் தாகமுறார், வெப்ப காற்றோ வெயிலோ அவர்களை வாட்டுவதில்லை, ஏனெனில் அவர்கள் மேல் கருணை காட்டுபவர் அவர்களை நடத்தி செல்வார் என்னும் வாக்கிற்காய், நலிந்தவனை நல்வாக்கால் ஊக்குவிக்கும் அறிவை நான் பெற்றிட ஆண்டவராகிய என் தலைவர் காற்றோரின் நாவை எனக்கு அளித்துள்ளார் என்னும் வாக்கிற்காய், இஸ்ரேலின் தூயவரும் உன் கடவுளுமான ஆண்டவரின் பெயரை முன்னிட்டு உன் பிள்ளைகளை தொலைவில் இருந்து வெள்ளியையும் பொன்னையும் அவர்களுடன் எடுத்து வரவும், தர்சீசின் வணிக கப்பல்கள் முன்னிலையில் நிற்கும், ஏனெனில் இஸ்ரேலின் தூயவர் உனக்கு மேன்மை அளித்துள்ளார் என்னும் வாக்கிற்காய், உன் மக்கள் அனைவரையும் நேர்மையாளராய் இருப்பார், அவர்கள் நாட்டை என்றென்றும் உரிமையாக்கிக் கொள்வார், நான் மாட்சிமை உடையுமாறு நட்டு வைத்த மரக்கிளைகள் அவர்களே என்ற வாக்கிற்காய், நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன், செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை தகர்ப்பேன் என்ற வாக்கிற்காய், நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும் போது நான் உன்னோடு இருப்பேன், நடந்தாலும்பட மாட்டாய், நெருப்பு உண்மை பற்றி எரியாது என்னும் வாக்கிற்காய், நீ பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய், நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்கவும் தம் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் உனக்காக திறப்பார் என்னும் வாக்கிற்காய், ஆண்டவர் முதல்வனாக ஆக்குவாரே அஞ்சி கடையனாக ஆக்க மாட்டார், நீ உயர்வாயே அஞ்சி தாழ்ந்து போக மாட்டாய் என்னும் வாக்கிற்காய், நானே ஆண்டவர் என்பதையும் எனக்காக காத்திருப்போர் வெட்கமடையார் என்னும் வாக்கிற்காய், ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும் அப்பொழுது நீரும் உன் வீட்டாரும் மீட்படைவீர் என்னும் வாக்கிற்காய், அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்ற வாக்கிற்காய், இதோ நான் விரைவில் வருகிறேன் என்ற வாக்கிற்காய், என்னோடு
பாதுகாத்தவரே உம்மை துதிக்கிறோம் வலிமையை அரைக்கச்சையாய் அளித்து என் வழியை பாதுகாப்பானதாய் செய்த இறைவனே உம்மையே துதிக்கிறோம் என் சார்பாக செயலாற்றிய என் கடவுளே உம்மையே துதிக்கிறோம் உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன் எனவே பேரன்பால் என்னை ஈர்த்துள்ளவரே உம்மையே துதிக்கிறோம் மனிதனின் சூழ்ச்சி நின்று காப்பாற்றி உமது முன்னணியில் எனக்காக பழிக்கு பழி வாங்கும் இறைவனே என் எதிரிகள் எனக்கு செய்ய விரும்பும் தீமையை அவர்கள் மேலே திருப்பி வருபவரே என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணுற காணும்படி செய்பவரே எனக்கு தீங்கு செய்ய பார்த்தவர்கள் வெட்கமும் மானக்கேடும் அடைந்து விட்டதற்காய் உண்மையை துதிக்கிறோம் என் எதிரிகளை விட என்னை ஞானியாக்கிய உமது கட்டளைகளுக்காய் உண்மையை துதிக்கிறோம் என்னை உன் பேரில் நம்பிக்கையாய் இருக்க பண்ணினவரே பசும்புல்வெளி மீது என்னை இளைப்பாற செய்தவரே உம்மையே துதிக்கிறோம் அமைதியான நீர்நிலைக்கு என்னை அழைத்து செல்பவரே உம்மையே துதிக்கிறோம் எனக்கு புத்துயிர் அளிக்கின்றவரே உம்மையே துதிக்கிறோம் என்னை நீதிபதி நடத்துகின்றவரே உம்மையே துதிக்கிறோம் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் உம்மையே துதிக்கிறோம் உன் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றுவதற்காய் உம்மையே துதிக்கிறோம் என் எதிரிகள் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீரே உம்மையே துதிக்கிறோம் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர் உம்மையே துதிக்கிறோம் எனது பாத்திரம் நிரம்பி வழிய செய்கின்றீர் உம்மையே துதிக்கிறோம் என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள்நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வருவதற்காய் உம்மையே துதிக்கிறோம் என் கண் முன்பாக இருக்கும் உமது பேரன்பிற்காய் உம்மையே துதிக்கிறோம் நான் பெற்ற உதவிக்காய் உம்மையே துதிக்கிறோம் என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளதற்காய் உம்மையே துதிக்கிறோம் கேடு வரும் நாளில் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பதற்காய் உம்மையே துதிக்கிறோம் மனிதரின் சூழ்ச்சியை நின்று எங்களை காப்பாற்றி உமது முன்னிலையில் மறைப்பினுள் வைத்துள்ளதற்காய் உம்மையே துதிக்கிறோம் ஆண்டவரே நீர் என்னை குணப்படுத்தினீர் உம்மையே துதிக்கிறோம் சாவுக்குழியில் இறங்கிய என் உயிரை காத்தீர் உம்மையே துதிக்கிறோம் என் தந்தையும் தாயும் கைவிட்டாலும் என்னை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம் கை தூக்கிவிட்ட ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம் சாவின் வாயில் நின்று என்னை விடுவிப்பவரே உம்மையே துதிக்கிறோம் ஆண்டவரே நீ என்னை பாதாளத்தில் இருந்து ஏறி வர செய்தவரே உம்மையே துதிக்கிறோம் அழகுமிகு பாதாளத்தில் நின்று என் உயிரை விடுவித்தீரே உம்மையே துதிக்கிறோம் என் உயிரை சாவி நின்று விடுவித்தீரே உம்மையே துதிக்கிறோம் நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்து என் மனதிற்கு வலிமை அளித்தீரே உம்மையே துதிக்கிறோம் எல்லா துன்பத்திலிருந்தும் என் உயிரை காத்து வாழும் ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம் எனது குற்றங்கள் மன்னிக்கப்பட்டதற்காய் உம்மையே துதிக்கிறோம் எனது பாவங்கள் மறைக்கப்பட்டதற்காய் உம்மையே துதிக்கிறோம் எனது தீச்செயலை எண்ணாதிருக்கின்றீரே ஆண்டவரே நீர் நெருக்கேட்டையும் பாவத்தையும் போக்கினீரே என் பாவங்கள் அனைத்தையும் உமது முதுகு பின்னால் எழுதிவிட்டீரே என் குற்றங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கினீரே என் உயிரை படுகொலேன் என்று மீட்டீரே எனக்கு உமது பேரன்பையும் இரக்கத்தையும் அணிமொழியாய் சூட்டினீரே புதியதொரு பாடல் நாம் கடவுளை புகழ பாடல் என் ஆவினின்று ஏழை செய்தீரே மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னை சூழ்ந்தொழிக்க செய்தீரே என் புலம்பலை கறி நடமாக மாற்றிவிட்டீரே என் சாக்கு துணியை அழித்துவிட்டு என்னை மகிழ்ச்சியால் உடுத்துகின்றீரே பிரிவு என்னும் கட்டுகளால் இணைத்து அன்பு என்னும் கயிறுகளால் கட்டி நடத்துபவரே உம்மை தேடுவோர் அனைவரையும் உம்மை மகிழ்ந்து கை கூட செய்பவரே எனக்கு ஆதரவு அளிப்பவரே என் கடவுள் என் பக்கத்தில் இருக்கின்றீர் ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரை போல என்னோடு இருப்பதற்காய் எல்லா வகையான அச்சத்தினின்றும் என்னை விடுவிப்பதற்காய் என் உள்ளத்து விருப்பங்களை நீ நிறைவேற்றுவதற்காய் உமது இடைக்கையால் என் தலையை தாங்கிக் கொள்வதற்காய் உமது வழக்கையால் என்னை தழுவிக் கொள்வதற்காய் உமது வழக்கை நீதியை நிலைநாட்டுவதற்காய் ஆண்டவரே நீ நீதியையும் நேர்மையையும் விரும்புவதற்காய் ஆண்டவரே நீர் உண்மையை பேசி நேர்மையானவற்றை அறிவிப்பதால் என் நேர்மையை கதிரொலி போலும் என் நாணயத்தை நண்பகல் போலும் விளங்க செய்வதற்காய் கடவுளே நான் செய்த பொருத்தனைகளை நீர் அறிந்திருக்கிறீர்
மன்றாட்டை புறக்கணியாத இறைவனே, உமது பேரன்பை என்னிடமிருந்து நீக்காத இறைவனே, தனது பேரன்பால் என்னை எதிர்கொள்ள வரும் கடவுளே, கருவில் எனக்கு உரு தந்தவரே, அந்தத்தகு உயர்த்தகு முறையில் நீரன்னை படித்ததால் பூ உலகின் ஆள்பகுதியில் நான் உரு பெற்றதை நீர் அறிந்திருக்கிறேன். பிறப்பிலிருந்தே நான் உம்மை சார்ந்திருப்பதற்காய் தாயின் வயிற்றிலிருந்து நீரனை பிரித்தெடுத்தீரே. என் இளமை முதல் எனக்கு கற்பித்து வந்தீரே. நீரே என் நம்பிக்கை ஆண்டவரே. என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். கடவுளே, உமது நீதி வானம் வரை எட்டுவதற்காய் உமது திருவுளப்படி என்னை நடத்தி முடிவில் மாட்சியோடு என்னை எடுத்துக் கொள்வீரே. என் கால்கள் எழாதபடி பார்த்துக் கொள்வதற்காய் என்னை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். பகலில் கதிரவன் என்னை தாக்காது, இரவில் இளவும் என்னை தீண்டாது. ஆண்டவர் என்னை எல்லா தீமை என்றும் பாதுகாப்பார். ஆண்டவர் என் உயிரை காத்திருவார். நான் போகும் பொழுதும் வரும் பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்டவர் என்னை காத்தருள்வார். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே. சுட்டெரிக்கும் நெருப்பை போன்று எங்களை வழிநடத்தி செல்லும் எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, ஆண்டவர் நீர் என்னை ஆய்ந்தே அறிந்திருக்கின்றீரே. நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலைவிலிருந்து உயர்த்துணர்கின்றீர். என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கின்றீரே. நான் நடப்பதையும் அமடுப்பதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என் உயிரை காக்கின்றீர். மனம் சோர்விட்டிருக்கும் போது நான் செல்லும் வழியை நீர் அறிந்திருக்கின்றீர். எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்தும் இருக்கின்றீர். ஆண்டவர் என்னை கண்டித்தார், ஆனால் சாவுக்கு என்னை கைகளிக்கவில்லை. எதிரிகளின் பற்களுக்கு ஆண்டவர் என்னை இரையாக்கவில்லை. நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தியே. இறைவா, உமது நினைவுகளை நான் அறிந்து கொள்வது எத்தனை கடினம். என் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்தி என் பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குவதற்காய் உம்மை துதிக்கிறோம். என் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவ செய்வதற்காய் உம்மை துதிக்கிறோம். உயர்தர கோதுமை வழங்கி என்னை நிறைவடைய செய்வதற்காய் உம்மை துதிக்கிறோம். எங்கள் உள்ளம் விரும்பியதை நீர் எங்களுக்கு தந்தருவதற்காய் உம்மை துதிக்கிறோம். எங்களை நினைவு கூறுவதற்காய் துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை நினைவு கூர்ந்து ஆசி அளிப்பதற்காய் உம்மையே துதிக்கிறோம். தடுமாறி விழாமல் நிமிர்ந்து உறுதியாய் நிற்க செய்வதற்காய் உம்மையே துதிக்கிறோம். எங்கள் முகத்தடிகளை முடித்து எங்களை கடவுளாக ஆண்டவரே உம்மையே துதிக்கிறோம். என்னாலும் நினைத்திருக்கும் ஆசிகளை தந்து உமது முகத்தை மகிழ்ச்சியுடன் உம்மையே துதிக்கிறோம். வானளவு உயர்ந்துள்ள உமது பேரன்பிற்காகவும் மூங்கில்களை தொடும் உம் வாக்கு பிரமாணைக்காகவும் உம்மையே துதிக்கிறோம். மலை போல் உயர்ந்த உம் நீதிக்காகவும் கடல் போல் ஆழமான உம் தீர்ப்பிற்காகவும் உம்மையே துதிக்கிறோம். உமது பேரன்பினால் உம் இரக்கைகளின் நிழலில் உங்களிடம் தருவதற்காய் உம்மையே துதிக்கிறோம். உமது இல்லத்தில் செழுமையாய் நாங்கள் நிறைவு பெறுவதற்காய் உம்மையே துதிக்கிறோம். உமது பேரன்பு நீரோடையில் எங்கள் தாகத்தை தணிப்பதற்காய் உம்மையே துதிக்கிறோம். வாழ் தரும் மூச்சுகளுக்காய் உம்மையே துதிக்கிறோம். உம் ஒளியால் நாங்கள் ஒளி பெறுவதற்காய் உம்மையே துதிக்கிறோம். வானத்திலிருந்து எனக்கு உதவி அனுப்பி என்னை காத்து வந்ததற்காய் உம்மையே துதிக்கிறோம். எங்கள் எதிரிகளை நீர் மிதித்து விடுவதற்காய் உம்மையே துதிக்கிறோம். பகைவர்களிடமிருந்து எங்களை காப்பாற்றி எங்களை வெறுப்போரை கற்கமுற செய்வதற்காய் உம்மையே துதிக்கிறோம். எங்களை ஆய்ந்து வெளியை புடமிடுவது போல் புடமிடுவதற்காய் உம்மையே துதிக்கிறோம். உமக்கு அஞ்சி நடக்கும் சிறியோருக்கும் பெரியோருக்கும் ஆசி வழங்குபவரே உம்மையே துதிக்கிறோம். எங்கள் இனத்தை பெருக செய்து எங்களையும் வளர செய்பவரே உம்மையே துதிக்கிறோம். உமது அடியோரின் பிள்ளைகள் பாதுகாப்புடன் வாழ்வதற்காய் உம்மையே துதிக்கிறோம். உமது அடியோரின் வழிமரம்பினர் உமது திருமுன் நிலைத்திருப்பதற்காய் உம்மையே துதிக்கிறோம். ஆண்டவர், உமது பேரன்பு உமக்கு அஞ்சுவோர் மீது என்றென்றும் இருப்பதற்காகவும் உமது நீதி எங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீது இருப்பதற்காகவும் உம்மையே துதிக்கிறோம்.
உமக்கு அஞ்சுவோருக்கு நீ காட்டும் பேரன்பு மண்ணின்று மின்னளவு போன்று உயர்ந்துள்ளதற்காய் எங்கள் பாவங்களுக்கு ஏற்ப எங்களை நடத்தாமல் எங்கள் குற்றங்களுக்கு ஏற்ப எங்களை தண்டியாமலும் இருப்பதற்காய் எங்கள் செயல்கள் அனைத்தையும் எங்களுக்காக செய்கின்றீரே எங்களுக்கு வலிமையையும் ஊக்கத்தையும் அளிப்பதற்காய் எங்களுக்கு ஆற்றல் அளிக்கும் ஆண்டவரே எங்களுக்கு சமாதானம் அருளும் ஆண்டவரே எங்களுக்கு ஆசி வழங்கும் ஆண்டவரே எங்கள் மீது விருப்பம் கொள்ளும் ஆண்டவரே தாழ் நிலையில் உள்ள எங்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துபவரே உம் மக்களின் ஆற்றலை உயர்வுற செய்தியிலே உம் மந்தையை வலிமை மிக்க ஊர் குதிரை போல் ஆக்குபவரே ஆண்டவரே வலிமை மிக்க உம் குரலுக்காய் ஆண்டவரே மாட்சிமை மிக்க உம் குரலுக்காய் கேதுரு மரங்களை முறிக்கும் உம் குரலுக்காய் மின்னலை தெரிக்க செய்யும் உம் குரலுக்காய் பாலைவனத்தை அதிரச் செய்யும் உம் குரலுக்காய் கருவாடி மரங்களை முறித்து காடுகளை வெறுமையாக்கும் உம் குரலுக்காய் எங்களுக்கு வெற்றி அளிக்கும் உமது வளத்திற்காகவும் உமது உயரத்திற்காகவும் உலகம் அனைத்தையும் சுழன்று பார்க்கும் உம் கண்களுக்காய் உம்மை முழு மனதுடன் நம்பும் அனைவருக்கும் ஆற்றல் அளிப்பவரே எனக்கு வெற்றி அளிக்கும் முகத்தின் ஒளிக்காய் நெஞ்சுள்ள மலைகளிலும் உயர்ந்த ஆட்சிமைக்காய் வாழ்வின் வழியையும் சாவின் வழியையும் எங்கள் முன் வைத்தவரே வலிமை வாய்ந்த வீரரை போல் என்னோடு இருக்கும் ஆண்டவரே தன் வழியாய் கடவுளிடம் வருபவரே முற்றுமிக்கவரே விண்ணிலும் மண்ணிலும் நிறைந்திருக்கும் என ஆண்டவரே எங்கும் எல்லாவற்றிலும் நிரம்பி நிறைவு செய்கின்றவரே தாம் திருப்பொழிவு செய்வதற்கு பாதுகாப்பான அரணானவரே உம்முடன் பற்றுறுதியுடையவரை பாதுகாக்கும் ஆண்டவரே இருமாப்புடன் நடப்போருக்கு முழுமையாய் பதிலடி கொடுக்கின்றவரே உமக்கு அஞ்சி நடப்போருக்கு பெரிதான நன்மைகள் வைத்திருப்பவரே உள்ளங்களை உருவாக்கி எங்கள் செயல்கள் அனைத்தையும் உற்று நோக்குபவரே மாநில மாநிலர் அனைவரையும் காண்கின்ற இறைவனே ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் தம் செயல்களுக்கு தக்க கைமாறு அளிக்கின்றவரே ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காப்பதற்காய் கடவுளே உமது பெயருக்கு அஞ்சுவோருக்குரிய உடைமைகளை எனக்கு தந்ததற்காய் உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் இருக்கும் ஆண்டவரே நைந்த நெஞ்சத்தாரை காப்பாற்றும் ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கும் எங்களுக்கு நீரே எங்கள் சார்பில் செயலாற்றுவதற்காய் ஆண்டவரே உங்கள் மகிழ்ச்சி கொள்ளும் போது எங்கள் உள்ளத்து விருப்பங்களை நீர் நிறைவேற்றுகின்றீர் ஆற்றல் கடவுளுக்கே உரியது என்று மொழிந்தீரே மன்றாட்டுகளை கேட்கின்றவரே மானிடர் யாவரும் உம்மிடம் வருவார்கள் முழங்கால்கள் அனைத்தும் எனக்கு முன் மண்டியிடும் நாவு அனைத்தும் என்னை போற்றும் என்று சொன்ன ஆண்டவரே ஆண்டவரே உமது செயல்களின் பணியால் பூவுலகம் விரிவடைகின்றது பூவுலகம் உமது படைப்புகளால் நிறைந்திருப்பதற்காய் மண்ணுலகை பேணி அதன் நீர் வளத்தையும் நில வளத்தையும் பெருக்கி தானியங்களை நிரம்ப விளைய செய்கின்றீரே மேய்ச்சல் நிலங்கள் செழுமை பூங்குவதற்காய் கடலின் ஆறு கரை புரண்டோடி மண்ணுலகை பேணி பாதுகாப்பதற்காய் ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடி சூட்டுகின்றீர் உமது வழிகள் எல்லாம் நலம் கொள்கின்றதற்காய் ஆண்டவரே மேன்மையான உம் செயல்களுக்காய் ஆண்டவரே எத்துணை ஆழமான உம் எண்ணங்களுக்காய் ஆண்டவரே எங்கள் அறிவுக்கு எட்டாத உம் ஆண்டிற்காய் ஆண்டவரே இறைவனின் மலை போல் உயர்ந்த உம் நீதிக்காய் ஆண்டவரே விண்ணையும் மண்ணையும் கடந்த உம் ஆட்சிக்காய் ஆண்டவரே வானளவு உயர்ந்துள்ள உம் பேரன்பிற்காய் ஆண்டவரே முதுகுகளை தொடுகின்ற உம் வாக்கு பிரணாமைக்காய் வலிமை மிகுந்த இறைகள் ஆயிரம் ஆயிரம் பலாயிரம் கொண்ட தம் துயரத்தில் எழுந்தாலும் எம் தேவனே கார்முகிலை தேராக கொண்டு காற்றின் இறக்கைகளில் பவனி வருகின்றவரே வான்வெளியை கூடாரம் என விரித்துள்ளவரே
விண்ணின்களின் இலக்கத்தை எண்ணி அவை ஒவ்வொன்றையும் பேர் சொல்லி அழைக்கின்றவரே, ஆண்டவரே, உமது நுண்ணறிவு அளவில் அடங்காதது. ஆண்டவரே, உமது நாட்டில் மணிமுடியில் பாதிக்கப்பட்டுள்ள கற்களை போல எங்களை ஒழுங்குவதற்காய் மிகவும் இரக்கமுள்ள ஆண்டவரே, நீரின் மீது காட்டிய அன்பு பெரியது. ஆண்டவரே, நாள்தோறும் ஆண்டவரே உமது பேரன்பை புரிவதற்காய் உரிமை பார்க்கிலும் மேலான உமது பேரன்பிற்காய் அருளையும் மேன்மையையும் அளிக்கும் ஆண்டவரே, கடவுளே, உமது பேரன்பு எத்தனை அருமையானது! எஞ்சுமுள்ள பேரன்பிற்காய் ஆண்டவரே, முடிவுறாத உமது பேரன்பிற்காய், காலைதோறும் புதுப்பிக்கப்படும் உமது பேரன்பிற்காய், எனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாய் சூட்டுகின்றவரே. எலியோ நலனில் அக்கறை கொள்பவர், பேறு பெற்றோர், துன்ப நாளில் ஆண்டவர் அவனை விடுவிப்பார், பாதுகாப்பார், நெடுங்காலம் வாழ வைப்பார், படுக்கையில் நோயுற்று கிடக்கையில் துணை செய்து நோய் நீக்கி படுக்கையில் இருந்து எழும்பும்படி செய்வாரே. துதிக்கிறோம்.